வெல்கம் டு அகிலா சமையல். இன்னைக்கு நாம ரொம்ப டேஸ்டியான சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போறோம். இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிக்கன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், தக்காளி 2, கருவேப்பிலை மல்லி இலை சிறிதளவு, பச்சை மிளகாய் 1, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பட்டை 2, கிராம்பு 2, அன்னாசிப்பூ 1, பிரிஞ்சி இலை சிறிதளவு. இப்போ சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுல இப்ப நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு நம்ம வதக்கி வச்சுக்கலாம். இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுல இப்ப நம்ம தக்காளி சேர்த்துடலாம். கூடவே தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விடணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுல நாம இப்ப கிளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விடணும். சிக்கனை வதக்கும் போதே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கி விடணும். சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்ப சிக்கன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுல இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய் தூள், மல்லித்தூள், கூடவே கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். நம்ம சேர்த்த மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலாவோட பச்சை வாசனை போற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்ப நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதுல இப்ப நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இதை அப்படியே ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வரையிலும் நம்ம வேக வச்சுக்கலாம். இடையில இடையில வந்து நம்ம கிண்டி விட்டுக்கணும், இல்லாட்டினா சிக்கன் வந்து அடி பிடிச்சிரும். இப்ப சிக்கன்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது மேல நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். இப்ப சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செய்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.